ஸோ இந்த வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் ஹை அண்ட் ஆடியோஸ் வந்து இந்த வெஹிக்கிளில் இன்ஸ்டால் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வெஹிக்கிள் வந்து கம்ப்ளீட் டேம்பிங் பண்ணியிருக்கோம். ரூஃப் கம்ப்ளீட்டாக பில்லர்ஸ் எல்லாமே டேம்ப் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது டோட்டல் ரூஃப், ஏசி யூனிட், டபுள் ஏசி யூனிட் எல்லாமே டோட்டலாக ரிமூவ் பண்ணி உங்களுக்கு ரூஃப் டேம்பிங் பண்ணியிருக்கோம். ஸோ டோர்ஸ், பில்லர்ஸ், ஃப்ளோர்ஸ் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ரூஃப் வந்து ஈச் நுக் அண்ட் கார்னர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக டேம்ப் பண்ணியிருக்கோம். சைடு பில்லர்ஸ்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு பர்ஃபெக்ட் டேம்பிங் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நாட் ஜஸ்ட் ஷீட் ஃபிக்ஸ் பண்ணுறதை தாண்டி ஸோ வைப்ரேஷன் கண்ட்ரோல் ப்ராசஸ், சவுண்ட் அரெஸ்டிங் ப்ராசஸ் இதெல்லாமே பண்ணணும். இது வந்து எல்லா டோர்ஸ்க்குமே இந்த மாதிரி டோரோட உள் பக்கமும் டேம்பிங் நடந்திருக்கும், டோரோட அவுட்டர்லையுமே டேம்பிங் நடந்திருக்கும். ஸோ இந்த டேம்பிங்கோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டேம்பிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து உள்ள வைப்ரேஷன்ஸ் இல்லாமல் இருக்கும். கடன் சத்தம் வருது, ராட்லிங் நாய்ஸஸ், இந்த மாதிரி எந்த இஷ்யூஸுமே உங்களுக்கு இருக்காது. ப்ளஸ் ஹீட் இன்சுலேஷனாக இருக்கும். ஹீட் வந்து அண்டர் பாடியிலேருந்து பெனிட்ரேட் ஆக விடாமல் இருக்கும். அண்ட் வந்து சவுண்ட், நீங்கள் ஆடியோஸ் வந்து அப்கிரேட் பண்ணுறீங்க அப்படின்னா சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்பவே உங்களுக்கு ஃபேபுலஸாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.